Hi all, welcome to Chennai Samayal channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வெஜிடபிள்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான வெஜிடபிள் எக் ஆம்லெட் ரெசிபியை தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆம்லெட் செய்யறதுக்கு நான் ஒரு பவுல்ல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஃபைனா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு டொமேட்டோ, கொஞ்சம் ஸ்வீட் கார்ன், கொஞ்சம் பச்சை பட்டாணி, கொஞ்சம் பீன்ஸ், கொஞ்சம் முட்டைக்கோஸ், ஒரு கேரட், 2 பச்சை மிளகாய், ஒரு உருளைக்கிழங்கு. இது எல்லாத்தையும் நான் ஃபைனா சாப் பண்ணி நான் ஒரு பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமா மின்ட் லீவ்ஸ், கொஞ்சமா கோரியாண்டர் லீவ்ஸ், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் நான் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வெஜிடபிள்ஸ் ஆம்லெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வீட்டில் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது கிட்ஸ் இருந்தால் அதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ நான் ஒரு பவுலில் 2 முட்டையை உடைச்சி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ண முட்டையை நல்லா நான் விஸ்க் பண்ணிக்கிறேன். இதில் சால்ட், பெப்பர் தூள் எதுவுமே நான் ஆட் பண்ணல. இப்போ நான் ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எக் குக் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் இது மேலே நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணி ஒழுங்காக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு லிட் போட்டு கவர் பண்ணிடுறேன். 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆம்லெட் ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இதை நான் இப்போ திருப்பி போட போகிறேன். திருப்பி போடுறதுக்காக ஒரு பிளேட்டை யூஸ் பண்ணி நான் இதை அப்படியே அப்சைட் டவுனாக மாற்றிக்கிறேன். இப்போ அதை மறுபடியும் நான் இந்த தவாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஆம்லெட் உடையாமல் வரும். இப்போது இன்னொரு சைடும் திருப்பி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான வெஜிடபிள் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் வெஜிடபிள் சாப்பிடாத கிட்ஸ்க்கு இதை ட்ரை பண்ணி கொடுங்க. மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.